சுகம் ஆகா என்ன சுகம் என் ரட்சகரின் சமூக பேரானந்தம் பரமானந்த மோட்ச சுகானந்தம் அதை பெற்று அனுபவித்தால் என்ன சுகம் ஆகா என்ன சுகம் பொன்னகர் மேடையில் எந்நேரம் பாடலாம் பொன்னகர் மேடையில் எந்நேரம் பாடலாம் கிண்ணறம் தம்புருவினை இன்னோசை கேட்கலாம் கிண்ணறம் தம்புருவினை இன்னோசை கேட்கலாம் என்ன சுகம் ஆகா என்ன சுகம் வெற்றி பொன் வெண்ணங்கி தரித்து கொள்ளலாம் வெற்றி பொன் வெண்ணங்கி தரித்து கொள்ளலாம் சுத்த பொன்னால் செய்த வீதியில் உலாவலாம் சுத்த பொன்னால் செய்த வீதியில் உலாவலாம் என்ன சுகம் ஆகா என்ன சுகம் ஜீவநதியில் குளித்து கழிக்கலாம் ஜீவநதியில் குளித்து கழிக்கலாம் ஜீவ வேருச்சக்கனியை புசிக்கலாம் ஜீவ வேருச்சக்கனியை புசிக்கலாம் என்ன சுகம் ஆகா என்ன சுகம் கிரீடம் தலையில் தரிக்கலாம் தங்க கிரீடம் தலையில் தரிக்கலாம் சிங்காசனத்தினின்று ஜெயகீதம் பாடலாம் சிங்காசனத்தினின்று ஜெயகீதம் பாடலாம் என்ன சுகம் ஆகா என்ன சுகம்